ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். அவங்க அம்மாட்ட பால் குடிக்க போகிறேன். இங்கே பாருங்கள் அவங்க அம்மா இங்கே இருக்குது. பால் கிட்ட ஏறி போகிறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அம்மாட்ட பால் ரொம்ப டேஸ்ட்டு பார்த்துட்டாரு. ரொம்ப விரும்பி குடிக்கிறாரு. நான் ஊற்றுற பால் கூட அவ்வளோ குடிக்க மாட்டுறாரு. பாருங்கள் அவங்க அம்மா வந்து பால் குடிக்கணும் மேலே ஏறி வந்து ஐயோ பாருங்கள் கிட்டி பண்ண சிம் பண்ணுறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அம்மாட்ட பால் குடிக்க போகிறான் பாருங்கள். பாருங்கள் ஜாக்கு அவங்க அம்மாட்ட பால் குடிக்கிறான். இது பாருங்க மூஞ்சா வந்து பார்க்குது, வெள்ளைக்குட்டி பார்க்குது. நான் இருக்கிறேன்னு அது ரெண்டும் ஓடுதுங்க, இல்லைன்னா திட்டு பால் குடிக்க வருங்க. பாருங்க ஜாக் குடிக்கிறான் பாருங்கள் அம்மாட்ட மில்க்கு. இந்த குட்டி வருது பாருங்கள். கிட்டி வந்து நைட்டு எங்கேயோ போய் ஏதோ சாப்பிட்டு வந்திருக்கா. வயிறு ஃபுல்லாக ஏதோ சாப்பிட்ருக்கா. நல்லா தூக்கத்தில் இருக்கிறா. பாருங்கள் எப்படி பால் குடிக்கிறான் பாருங்கள். கை எப்படி வச்சு பண்ணுறான் பாருங்கள். நகை செம்ம ஷார்ப்பாக இருக்குது. ஏய் வர பாருங்க நைஸா திட்டுப்பால் குடிக்க வர பற்றியா பப்போய்.